நமஸ்காரம். இன்னியோட ப்ராவப் என்னன்னு கேட்டால், த இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் குட் பீப்புள் இன் அவர் லைஃப் இஸ் ஜஸ்ட் லைக் அ இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் அவர் ஹார்ட் பீட்ஸ். இட் இஸ் இன்விசிபிள் பட் சைலண்ட்லி சப்போர்ட் அவர் லைஃப். ரொம்ப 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 உண்மை. இப்போது என்ன அழகாக ரெண்டுத்தையும் லிங்க் பண்ணியிருக்கா பாருங்க, கம்பேர் பண்ணியிருக்கா பாருங்க. அதாவது குட் பீப்புள் இன் அவர் லைஃபு, நம்மளோட ஹார்ட் பீட். இந்த ஹார்ட் பீட்டு நம்ம இப்போ பேசிகிட்டு இருக்கோம், பல காரியங்கள் பண்ணுறோம், கோவப்படுறோம், சிரிக்கிறோம், அழறோம், எல்லாம் ஆனாலும் அது பாட்டு தன்னோட வேலை லேப்டாப் அப்படின்னு அது பாட்டு யூனிஃபார்மாக பண்ணிகிட்டுருக்கு. அது பண்ணிகிட்டுருக்கிறதுனால தான், அதுவும் எதுவும் எதிர்பார்ப்பு இல்லாமல் பண்ணிட்டுருக்கிறதுனால தான் நம்ம இப்படி நடமாடின்னு இருக்கோம், பேசின்னு இருக்கோம், புரிஞ்சுக்கிறோம், பல விஷயங்களை நம்ம பண்ணுறோம். அதே மாதிரி தான் நல்லவாளும். நல்லவா நம்மளோட நம்ம லைஃப்பில் இருக்கா அப்படின்னா நம்ம ஒரு பெரிய என்ன சொல்கிறது, பாக்கியசாலி. நம்ம ரொம்ப பாக்கியசாலி. இப்போ இந்த குட் பீப்புள் அப்படிங்கிறது நம்ம ஹியூமன் பீயிங்ஸ் தான் கிடையாது. இந்த இடத்துல என்னென்னு கேட்டேன்னா நேச்சர். இந்த இடத்துல அவள் சொல்கிறது நேச்சர். அதான் இட் இஸ் இன்விசிபிள் அப்படின்னு சொல்லியிருக்கா. இப்போ ஃபிசிக்கலாக நம்ம ஹியூமன் பீயிங்ஸு குட் பீப்புள் அப்படின்னா இட் இஸ் விசிபிள் இல்லையா? இவா நல்லவா அப்படின்னா அவள் நம்ம கண்ணுக்கு முன்னாடி தெரியுறா. இப்போ ஹார்ட் பீட் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாது இல்லையா? ஹார்ட் பீட் நமக்கு நம்ம உணர்றோம். லேப்டாப் அப்படின்னு அடிக்கிறதுங்கிறது உணர்றோமே வெளிய, அதை நம்ம பெருசாக நம்ம பார்க்குறதில்ல. இந்த குட் பீப்புள் அப்படிங்கிறது நேச்சரை பற்றி தான் இந்த இடத்துல சொல்லியிருக்கா. இந்த நேச்சருங்கிறது 5 எலிமெண்ட்ஸ் இல்லையா? இந்த யூனிவர்ஸில் இருக்கக்கூடிய 5 எலிமெண்ட்ஸ், ஏர், வாட்டர், ஸ்கை, லேண்ட் அண்ட் ஃபயர். இந்த 5 எலிமெண்ட்ஸ் இருக்கு பாருங்க, 5 எலிமெண்ட்ஸ். இந்த 5 எலிமெண்ட்ஸ் எப்படின்னா ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப தே ஆர் வெரி ஃப்ரெண்ட்லி. வெரி ஃப்ரெண்ட்லி. இந்த இடத்துல ரொம்ப அழகாக சொல்லியிருக்காவா த இம்பார்ட்டன்ஸ். ஸோ அந்த இம்பார்ட்டன்ஸ் நம்ம கொடுக்கணும். எப்படி நம்ம ஒரு ஹியூமன் பீயிங்க்கு ஒரு வீட்டுக்கு ஒருத்தர் வரானா வாங்கோ அப்படின்னு வி கிவ் தெம் கம்ஃபர்ட், லைக் கிவிங் வாட்டர், ஆர் அவங்களுக்கு ஃபுட்டு கொடுக்குறோம், ஆர் வி கிவ் அ சூதிங் ஸ்பீச், வேர்ட்ஸு, அந்த மாதிரிலாம் நம்ம எப்படி அவளை கம்ஃபர்டபுளாக பண்ணுறோமோ அதே மாதிரி 5 எலிமெண்ட்ஸும் அப்படி தான். இந்த 5 எலிமெண்ட்ஸ் எப்படின்னு கேட்டேன்னா தே ஆர் ஆல் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் ஆஃப் காட். இப்போது காட், இந்த 5 எலிமெண்ட்ஸும் நம்ம அவ்வளோ விசிபிளாக நம்ம பார்க்க முடியாது. அதே சமயத்தில் காடும் நம்ம யூ கேன் ஒன்லி ஃபீல், யூ கேன் ஒன்லி ரியலைஸ், யூ கேன் ஒன்லி அக்செப்ட். பட் கண்ணுக்கு முன்னாடி நம்ம தத்ரூபமாக அவர் பார்த்தான்னா அந்த பவர், அந்த ஒரு இது போயிடும். ரொம்ப பெரிய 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 செயின்ட்டு, சித்தாஸு, அவளுக்கெல்லாம் கண்டிப்பாக சுவாமி நேர்லேயே காட்சி கொடுத்துருக்காரு. அதுக்கெல்லாம் அவள் தபஸு, மந்த்ராஸு அந்த மாதிரிலாம் ஜபம் பண்ணி அப்படிலாம் அது வந்திருக்கு. தட் இஸ் அது ஒரு தனி செக்மெண்ட். இப்போ நம்ம இந்த 5 எலிமெண்ட்ஸை நம்ம எப்படி நம்ம அடாப்ட் பண்ணிக்கணும். அதாவது எப்போதுமே நம்ம ஒன்றே ஒன்று நல்லா நம்ம புரிஞ்சுக்கணும். அண்ட் வி ஹாவ் டு அக்செப்ட் இட். என்னன்னு கேட்டால் வி ஆர் நாட் சிங்கிள். நான் 2-3 வீடியோஸ் முன்னாடி கூட நிறைய சொல்லியிருக்கேன். 9 பேர் நம்மளோட இணைஞ்சுன்னு இருக்கா. இது நம்ம காஞ்சி மகா பெரிவா சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி 9 பேர் நம்மளோட அப்படியே நமக்கு எப்போவுமே ஃப்ரெண்ட்லியாக இருக்கா. ஒன்லி திங் இஸ் நம்ம அவாக்கிட்ட ஃப்ரெண்ட்லியாக இருக்கலை. நம்ம ஏதாவது ஹெல்ப் ஒன்றுனா நம்ம அவாக்கிட்ட கேட்கல. இதுதான் நம்ம மேலே தப்பே வழிய அவள் மேலே தப்பு கிடையாது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் சூரியன் எடுத்துக்கோங்க. இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் நம்ம இப்போ என்ன வெயில் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் அதே சமயத்தில் சூரியன் இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஐயோ சூரியன் பகவான் வரலையே, ஒரு சுறுசுறுப்பு உடம்புல இல்லை. ஸோ இந்த மாதிரிலாம் ரெண்டுமே. பட் அவரோட வேலையை அவர் பண்ணிகிட்டே இருக்கார். உங்களோட கமெண்ட்டுக்கும் அவருக்கும் சம்மந்தமே கிடையாது. அவர் பாட்டு அவர் சூரியன் வருதுனால எத்தனை பேருக்கு லாபம்.
எத்தனை பேருக்கு லாபம். லோகத்தில் இருக்கக்கூடிய ஜீவங்கள், அப்புறம் வந்து செடி கொடி மரம், அத்தனை பேருக்கும் அவர் எவ்வளோ ஹெல்ப் பண்ணுறார். சந்திரனும் அப்படிதான். ஸோ இந்த மாதிரி இப்போ உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நம்ம வந்து நம்ம கண்டிப்பாக நம்ம உணரணும். நம்ம டெய்லி ஒரு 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 நார்மல் சின்ன ஃபுட்டு சாப்பிட்றோன்னு வச்சுக்கோங்க. ஒரு ரைஸ், ஒரு சாம்பார், ஒரு வெஜிடபிள் கறி, இந்த 3 ஐட்டத்துலேயும் கூட ஈச் அண்ட் எவ்ரி ஐட்டமில் வி ஆர் யூஸிங் பஞ்சபூதங்கள். வி ஆர் யூஸிங் அதை நம்ம வந்து டெய்லி நம்ம வந்து அதுக்கு ஒரு பெரிய தேங்க்ஸு, ஒரு சல்யூட் கொடுக்கணும். ரைஸ் அப்படின்னு எடுத்துட்டா கூட தானியம் எங்கேருந்து வருது? இட் இஸ் கம்மிங் ஃப்ரம் தி அர்த்து. அச்சா, அதுக்கப்புறம் யூ ஆர் சோக்கிங், இதை தண்ணியை வந்து விட்டு வேக வைக்கிறேன், வாட்டர் 2 ஆச்சா. அதுக்கப்புறம் வந்து குக்கர் 3, ஏர் ஸ்டீம் வருதா? ஸோ அது ஒரு ஏர். 3வது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபைனல் ப்ராடக்ட் வருது பாருங்க, தட் இஸ் ஸ்கை. அண்ட் அதை நீங்கள் சாப்பிடும்போது யூ ஆர் ஹேவிங், யூ ஆர் கண்டென்ட், யூ ஆர் ஹாப்பி. ஸோ தட் இஸ் ஸ்கை. ஸோ எப்படி ஒரு 5 எலிமெண்ட் ஒரே ஒரு ரைஸ்லேயே யூ ஆர் ஹேவிங் ஆல் தட். ஸோ இட் இஸ் மேக்கிங் யூ ஹாப்பி தட் அந்த அரிசியாக இருக்கப்பட்டது தண்ணியோடு சேர்ந்து நெருப்போட துணையோட அதுக்கப்புறம் ஆவியாக வந்து ஆவியாக வந்து அதுக்கப்புறம் நல்ல சாதம் வெந்து அதை உங்கள் வயிற்றுக்குள்ளே போகும்போது என்ன ஆகுது? யூ ஆர் வெரி ஹாப்பி, யூ ஆர் ஹேவிங் அந்த ஒரு சாப்பிட்டோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம். யூ ஆர் ஏபிள் டு டூ, யூ ஆர் கெட்டிங் மோர் எனர்ஜி. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயத்துலேயும் யூ ஆர் யூஸிங் பஞ்சபூதங்கள். சரி, இது நம்ம உடம்புலையும் இருக்குது. ஸோ இந்த டாப்பிக்கை நான் எடுத்தேன்னு வச்சுக்கோங்க, இட் வில் டேக் லாட் ஆஃப் டைம். கிறிஸ்பாக நான் சொல்லணும்னா நம்ம உடம்புலையும் பஞ்சபூதங்கள் இருக்குது. ஸோ இந்த பஞ்சபூதங்கள் இன்டர்னல் இருக்கிறதும் எக்ஸ்டர்னல் இருக்கக்கூடிய பஞ்சபூதத்தையும் நம்ம எப்போதுமே தொடர்பு லிங்க் பண்ணிகிட்டே இருக்கணும். எப்படி நம்ம வந்து நம்ம ஃப்ரெண்டோட போய் பேசும்போது, ஃப்ரெண்டை பார்க்க போகிறோம், ஃப்ரெண்டு ஃபோன் வருது அப்படின்னா ஹவு ஹாப்பி வி ஆர். அதே பாண்டு தான் இன்னர் பஞ்சபூதமும் எக்ஸ்டர்னல் அவுட்டர் பஞ்சபூதத்துக்கும் அப்படி தான். ஸோ அந்த லிங்க் வந்து நம்ம எப்போதுமே வி ஹாவ் டு டாக். நம்ம வந்து அந்த பஞ்சபூதத்தில் நீங்கள் கண்டிப்பாக பேசி பாருங்க, தே ஆர் வெரி ஃப்ரெண்ட்லி. அவள் வந்து கண்டிப்பாக தே ஆர் சப்போர்ட்டிங்க, சைலண்ட்டாக சப்போர்ட் பண்ணுறான். நான் தான் வந்து உனக்கு ஹெல்ப் பண்ணேன், ஃபயர் நான் தான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன். அண்ட் அட் த சேம் டைம் அவள் சப்போர்ட் பண்ணக்கப்புறம் தே டோன்ட் எக்ஸ்பெக்ட் எனி திங் ஃப்ரம் யூ. ஸோ தட் இஸ் தி பாட்டம் ஆஃப் தி லைன். என்னன்னு கேட்டான்னா, நோ எக்ஸ்பெக்டேஷன்ஸ், தே ஆர் ஒன்லி டூயிங் தேர் டியூட்டி. இதுதான் மேஜர் பாயிண்ட் இந்த ப்ராவர்பில். என்னென்னா, we have to do our duty irrespective of the results. Okay, thank you.